வணக்கம் நண்பர்களே. இந்திய ரயில்வேலேருந்து வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். 3600 பணியிடங்களை கொண்ட இந்த வேலைவாய்ப்புக்கு தேர்வு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. 10வது 12வது ITI டிப்ளமோ நீங்கள் படித்திருந்தால் நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி ஜாப் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். மேற்கு மண்டல ரயில்வேலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்த புதிய 3624 பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு 10வது மற்றும் 12வது படித்தவர்கள் நீங்கள் இந்த பணிக்கு விண்ணப்பிக்கலாம். தேர்வு இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்ளிகேஷன் ஓப்பனிங் டேட் 27/6/2023 காலை 11 மணியிலிருந்து க்ளோசிங் டேட் 26/7/2023 மாலை 5 மணி வரைக்கும் நீங்கள் இந்த விண்ணப்பத்தை ஆன்லைனில் பதிவு செய்யலாம். www.rrc.wr.com என்கிற அஃபீஷியல் வெப்சைட்டில் நீங்கள் உங்களோட ஆன்லைன் அப்ளிகேஷனில் நீங்கள் போடலாம். ஏஜ் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாவை பொறுத்த வரைக்கும் 26/7/2023 அதாவது க்ளோசிங் டேட் அன்று 15 வயதிலிருந்து 24 வயதிற்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. SC/ST விண்ணப்பதாரர்களுக்கு 5 வருடங்களும், OBC விண்ணப்பதாரர்களுக்கு 3 வருடங்களாகவும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேன் ரிலாக்ஸேஷன், எக்ஸ் சர்வீஸ்மேன் குழந்தைகளுக்கு ரிலாக்ஸேஷன் இதெல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி படித்து பாருங்கள். இந்த பணியில் சேர்வதற்கான வயது வரையறை மிக தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. அன்ரிசர்வ்டாக இருந்தால் நீங்கள் 26/7/99 26/7/2008 பிறந்தவராக இருக்க வேண்டும். SCயாக இருந்தால் 26/7/94 26/7/2008. ஒவ்வொரு ஏஜ் கேட்டகரியும் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. OBC, ST, PW, SC/ST, PW, OBC, எக்ஸ் சர்வீஸ்மேன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா எந்த வருஷத்தில் பிறந்து எந்த வருஷத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்றத மிக தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் படித்து பாருங்கள். எசென்ஷியல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 10th 12th பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் 50% மார்க்குகள் நீங்கள் எடுத்திருக்கணும். டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ITI சர்டிஃபிகேட் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நேஷனலைஸ்டு ITI சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். அது கம்பல்சரி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன விதமான வேலை வாய்ப்புகள் இங்கே கொடுக்குறாங்க அப்படின்னா ஃபிட்டர், வெல்டர், டர்னர், மெக்கானிஸ்ட், கார்பெண்டர், பெயிண்டர், மெக்கானிக் மோட்டார் வெஹிக்கிள், ப்ரோக்ராமிங் சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டர், எலக்ட்ரிஷியன், எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக், வயர்மேன், AC ரெஃப்ரிஜரேஷன் வயர்மேன், பைப் ஃபிட்டர், பிளம்பர், டிராஃப்ட்ஸ்மேன், சிவில், ஸ்டெனோகிராஃபர், இத்தனை வகையான 17 வகையான பாருங்கள் உங்களுக்கு வேலைவாய்ப்புகள் இதில் இருக்குது. மொத்தம் 3600க்கு மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் இருக்குது. இது ஒவ்வொன்றும் எத்தனை வேலைவாய்ப்புகள் கொடுத்துருக்காங்கன்னு இந்த கிளியராக இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு தடவை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணி ஒரு தடவை படித்து பாருங்கள். இந்த 17 வகையான வேலைவாய்ப்புகளுக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு வேலைவாய்ப்புக்கும் அந்தந்த கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி பிரிச்சிருப்பாங்க. டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸ் பிரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு டிவிஷன்லேயும் எத்தனை நம்பர் ஆஃப் போஸ்டிங்ஸ் அப்படின்றத கிளியராக இந்த நோட்டிஃபிகேஷனில் ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் ஒரு தடவை டவுன்லோட் பண்ணி படித்து பாருங்கள். இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் டீட்டெயில்ஸ் பாருங்கள். அப்ளிகேஷன் ஃபீஸ் நான் ரீஃபண்டபிள் ₹100, அதாவது ₹100 இதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸு. SC/ST PWD உமன் அப்ளிகண்ட்டுக்கு ஃபீஸ் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. SC/ST PWD உமன் அப்ளிகண்ட்டுக்கு ஃபீஸ் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியம் பாருங்கள். மெடிக்கல் சர்டிஃபிகேட், மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் நீங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணணும். ஃபிட்டர், வெல்டர், எலக்ட்ரிஷியன் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான இண்டிவிஜுவல் அந்தந்த ட்ரேடுக்கு தகுந்த மாதிரி மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்ஸ் கேட்டிருக்கிறாங்க. அடுத்து மோட் ஆஃப் செலெக்ஷன், இதில் பியூர்லி மெரிட் பேசிஸ் தான், எக்ஸாம் இல்லை. 50% நீங்கள் குறைந்தபட்ச மார்க் இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதை பேஸ் பண்ணி வெயிட்டேஜ் மார்க் உங்களுக்கு போட்டு ஒவ்வொரு கேட்டகரிக்கும் இண்டிவிஜுவலாக மெரிட் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கால் ஃபார் பண்ணுவாங்க. எக்ஸாம் கிடையாது, வைவாவும் கிடையாது, அதாவது இன்டர்வியூவும் கிடையாது. பியூர்லி மெரிட் லிஸ்ட்டை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இந்த அப்பாயின்மெண்ட் இருக்கும். தேர்ந்தெடுக்கப்படுறவங்க அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அழைப்பு உங்களுக்கு பணியில் சேர சொல்லி அழைப்பு வரும். ட்ரைனிங் பீரியடை பொறுத்த வரைக்கும் 1 வருஷம் ட்ரைனிங் பீரியட். அப்போ உங்களுக்கு ட்ரைனிங் பீரியடில் ஸ்ட்ரைஃபண்ட் உங்களுக்கு கவர்மெண்ட் ஆர்டர் படி உங்களுக்கு ஸ்ட்ரைஃபண்ட் கிடைக்கும். எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பாருங்கள். rrcwr.com வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போய்ட்டு ஆன்லைன் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணணும். ஆன்லைன் ஃபார்மை ஃபில் பண்ணி அதில் கேட்டிருக்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அடுத்து ஆதார் கார்டு டீட்டெயில்ஸு, உங்களோட ஃபோட்டோ, ஐடி கார்டு எல்லாமே நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுங்கிற லிஸ்ட்டு இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்காங்க, நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. லிங்க் யூஸ் பண்ணி ஒரு தடவை டவுன்லோட் பண்ணி நீங்கள் படித்து பாருங்கள். ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டும் கம்பல்சரி. ஒரு சிலர் ITIயில் 2 ட்ரேடு முடிச்சிருப்பீங்க. ஸோ 2 ட்ரேடு முடித்து அடிஷ்னலாக வச்சுருக்கிறவங்க 2 போஸ்ட்டுக்கு நீங்கள் தனித்தனியாக அப்ளை பண்ணிக்கலாம். தனித்தனியாக 2 போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரே ட்ரேடு குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க அப்ளை பண்ண வேண்டாம். 2 வேறு ட்ரேட் நீங்கள் ITIயில் படிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் தனித்தனியாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. பாருங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுன்ற லிஸ்ட்டு பாருங்கள்.
எஸ்எஸ்எல்சி 10th மார்க் ஷீட்டு, அப்படி இல்லைனா ஈக்குவலண்ட் மார்க் ஷீட்டு, டேட் ஆஃப் பர்த் ப்ரூவ் பண்ணுற ஒரு சர்டிஃபிகேட், அதாவது கவர்மெண்ட் ஐடி கார்டு ஏதாவது ஒன்று, ஐடிஐயில் நீங்கள் வாங்கின கன்சாலிடேட்டட் மார்க் ஷீட்டு இல்லைனா 10th மார்க் ஷீட்டை நீங்கள் அப்லோட் பண்ணணும். நேஷனல் ட்ரேட் சர்டிஃபிகேட் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நேஷனல் ட்ரேட் சர்டிஃபிகேட் வைக்கணும். எந்த கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, எஸ்சி எஸ்டி ஓபிசியாக இருந்தால் நீங்கள் அதுக்கு உண்டான அந்த கேட்டகரியோட ஜாதி சான்றிதழ் நீங்கள் கண்டிப்பாக வைக்கணும். டிசபிலிட்டிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் வைக்கணும். ஸோ இது எல்லாமே கம்பல்சரி நீங்கள் கொடுக்கணும். அப்புறம் ரிஜெக்ஷன் உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அதாவது தப்பான டாக்குமெண்ட் மூலமாக நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா எனி பாயிண்ட் ஆஃப் டைம் நம்மளோட அப்ரெண்டிஸ்ஷிப் செலெக்ஷன் ரிஜெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தமாக உங்களுக்கு 3600 பணியிடங்களுக்கு மேலே இருக்குது. பணியிடம் பார்த்திங்கன்னா குஜராத், மத்திய பிரதேஷ் அந்த இடங்களில் உங்களுக்கு பணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிகமான இடங்களுக்கான கால் ஃபார் நண்பர்களே விட்டுறாதீங்க. கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள், வேலை கிடைக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளை மீண்டும் ஒரு புதிய வேலைவாய்ப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.